Hi guys, welcome back. இந்த வீடியோவில் நம்ம பிஜின் லாஃப்ட்டை பற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நியூ ஃபார்ம் பற்றின ஒரு ஜென்ரல் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்டா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லைக்கான் ஆல் பட்டன் இதெல்லாம் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சேரும். ஃபஸ்ட் எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஜின் லாஃப்ட்டை பற்றின அப்டேட் பார்த்துடலாம். கடைசியில் நான் ஃபார்ம் அப்டேட்டுக்கு வரேன். பிஜின் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம நிறைய புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சு இன்குபேட் பண்ணிகிட்டு இருந்ததை பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு கர்ணப்புறா முஸ்கியோட முட்டையை அடகாத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குஞ்சு பொறிச்சு அது வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. மேபி அது மிதிச்சிருக்கணும், இல்லைன்னா கரெக்டான ஹீட்டு கிடச்சிருக்காது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோடய வாயில் வந்து நிறையா மண் இருந்தது, மண்ணை முழுங்கிட்டு கூட அது இறந்துருக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முட்டையில் கரு உருவாக இருந்தது, அது ரொம்ப நாளாக பொறிக்கவே இல்லை. அதோட ஹேச்சிங் டே கிராஸ் ஆகி ஒரு 4 நாள் கழித்து அதை உடச்சி பார்க்கும்போது உள்ளே வந்து ஃபுல்லாகவே டெவலப்பே ஆகலை சிக்கு. பட் ஆனால் நான் கேண்டலிங் பண்ணும்போது கரு இருந்தது, ஃபுல்லாக டெவலப் ஆகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வேஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு, இன்னொரு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து உருவாகவே இல்லை ஃபுல்லாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மயில்புறா வந்து முட்டை நான் காமிச்சிருந்தேன், மயில்புறா முட்டை வச்சுருக்குண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கரு உருவாகிருக்கு, நல்லா இன்குபேட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 8 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து சிக்கு ஹேட்ச் ஆகிரும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா முஸ்கி ஃபஸ்ட்டு கிளச்சு முட்டை வந்து பார்த்திங்கன்னா கர்ணப்புறா இன்குபேட் பண்ணி அதில் வந்து பெருசாக நமக்கு சக்ஸஸ் ரிசல்ட் கிடைக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முஸ்கி அடுத்த எக்குக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் அடுத்த எக் லே பண்ணிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் கன்னியாஸ்திரியை பற்றி சொல்லியிருப்பேன். கன்னியாஸ்திரியை பற்றி போட்டது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கன்ஃபார்ம் ஃபீமேல் தான் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது ஃபீமேல் தான்ன்றதே நம்மளுக்கும் தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன இது தான், யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து 2 கிளச்சு சேர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு இதாக போயிடும். ஏன்னா நான் வந்து கன்னியாஸ்திரியில் தான் கொஞ்சம் அதிகமான காசு போட்டு எடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் 2 ஃபீமேலை தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒரு ஃபீமேலுக்கு வந்து சாதா புறா ஜோடி போட போகிறாங்க. லாஸ்ட் வீடியோவில் சிங்கிள் பாயிண்ட் ஒருத்தன் சொல்லியிருப்பேன், அவனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேலோட ஜோடி போடப்பான். இன்னொரு ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாஸ்திரி மேல் வாங்கிக்கலாம். இப்போ கன்னியாஸ்திரி மேல்டு வரும்போது நீங்கள் யாராவது ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருந்து உங்கள்கிட்ட 2 மேல் இருக்குது, நான் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன் ஃபீமேலை அப்படின்ட்டு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் உள்ளே இருந்தால் மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் இருக்க பிஜின் லாஃப்ட்டு நம்ம வாட்டர் டேங்க் கீழே இருக்கும். அந்த லாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காமிச்ச ரொம்ப நாளாகுது. அதில் இருக்க பிஜின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 கிளச்சுக்கிட்ட வரிசையாக எடுத்துருச்சு. அதை வந்து நம்மளால் கரெக்டாக ஸ்டாப் பண்ண முடியல. அதை ஸ்டாப் பண்ணணுன்னா நம்ம சப்போஸ் அது முட்டை போட்டு அதை இன்குபேட் பண்ணி அதில் கரு உருவாயிருந்தாலும் நம்ம ஸ்டாப் பண்ணணுண்டா அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணால் தான் உண்டு. நான் இந்த தடவை ஸ்டாப் பண்ணலான் இருக்கேன். எதனால் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு வச்சு அதை வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு 80% க்ரோத் இருக்கும்போதே ஃபீமேல் அடுத்த கிளச்சுக்கான எக் லேக் பண்ணி இன்குபேட் பண்ண ஆரம்பிச்சிருது. நான் வந்து சிக்கு க்ரோத்துக்காக தான் முக்கால்வாசி விட்டு வைக்கிறது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா அது அடுத்த முட்டை விட்டு இன்குபேட் பண்ண ஆரம்பிச்சிது. நம்ம அந்த இடத்துல கரு உருவாயிருந்தால் அதை ஸ்டாப் பண்ண முடியல. பட் இந்த தடவை எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டாப் பண்ணிடலான் இருக்கேன். எதனா பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து 3 கிளச்சு அப்படியே வச்சுக்கிட்டே போச்சுன்னா ஃபீமேல் ரொம்ப வீக் ஆகிட்டு இறக்குறது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து நான் கிளச்சை ஸ்டாப் பண்ணலான் இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், என்னோடய பட்டா ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஒரு கேஜில் நான் போட்டிருப்பேன். இப்போ அதில் இருக்க கேஜில் அந்த பட்டா எல்லாமே அதே கேஜில் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசனல் சேஞ்சஸ் வந்து நிறையா நடந்துகிட்ருக்கு. அதனால் நிறையா டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்குள்ளே எல்லாமே பட்டான்றதுனால ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுது. இப்போ ஒரு புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணோய் வந்துச்சு. அந்த எந்த புறான்னு பார்த்திங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் வந்து அம்மை நோயோட ஒரு புறா வந்து விழுந்துச்சு. நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே மேலே மொட்டை மாடியில் இருக்க அந்த லாஃப்ட்டில் விழுந்துது. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, இது அம்மை நோயோட வந்துச்சு, யாருமே கிளைம் பண்ணலை, அதனால் நான் கொடுக்காம வச்சுருக்கேன்டி. இன்னும் வரைக்குமே யாரும் கிளைம் பண்ணலை. அதை நான் பறக்க விட்டேன், அது திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் வந்து உட்காருது. இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணோய் வந்துருச்சு. அதை வந்து தனியாக வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஃப்ட்டில் பொறிச்ச ஒரு சிக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான சளியாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயை திறந்து இப்போ மூச்சு விட்டுக்கிட்டு இருக்குது. சப்போஸ் நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணலண்டா அது வந்து மூச்சு விட முடியாமல் இறக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இருக்கிற இந்த இடத்துல, இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த இடத்துல தான் நான் வந்து அந்த புறா எல்லாம் செட் பண்ணலான்னு இருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 புறா இருக்குது. மேலே இருக்க சிக்கை சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 புறா நான் இங்கே எடுத்து செட் பண்ணலான் இருந்தேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கள்ளிப்பட்டி கிடைக்கல. இந்த சீசன் கிடையாது, கள்ளிப்பட்டி சீசன் கிடையாது இது. ஸோ கள்ளிப்பட்டி கிடைக்கல, அதனால் நான் செட் பண்ணாமல் வச்சுருக்கேன். சப்போஸ் அதிகமாக நோய் வர மாதிரி இருந்துச்சுன்னா நோயெல்லாம் சரி பண்ணிட்டு நான் எல்லா புறாவையும் சேல் பண்ணிடுவேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இடத்துல கள்ளிப்பட்டி கேட்டிருக்கேன். கள்ளிப்பட்டி கேட்டு நான் ஒரு கள்ளிப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா ரூ. 30 சொன்னாங்க. ஏன்னா இந்த டைமில் கிடைக்காதுன்றனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும். நான் ஒரு 5 கள்ளிப்பட்டி கேட்டிருக்கேன். கள்ளிப்பட்டி கிடச்சிருச்சுன்னா நம்ம இந்த இடத்துல வந்து செட் பண்ணிட்டு அந்த புறா எல்லாத்தையும் நம்ம இங்கே கொண்டு வந்துடலாம். சப்போஸ் நமக்கு கள்ளிப்பட்டி கிடைக்கல அப்படின்னா நம்ம சேல் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப நாளைக்கு அதே கேஜில் வச்சுருக்க முடியாது. ஏன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ இருக்கிற சீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கேஜில் வச்சுருந்தோம்னா டிசீஸ் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் சப்போஸ் எனக்கு கள்ளிப்பட்டி கிடைக்கலன்னா கண்டிப்பாக நான் சேல் பண்ணிடுவேன். இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஃப்ட்டோட ஜென்ரல் அப்டேட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துல ஒரு ஃபார்ம் செட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு செட் எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஃபார்ம் செட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நம்ம செட் எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தோப்பு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபார்ம் செட் பண்ணிட்டு இங்கே வந்து நான் கோழி விடலான்னு இருக்கேன். ஒரு 50 கோழி இல்லை 60 கோழிக்கிட்ட நான் விடலான்னு இருக்கேன் இங்கே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு 5 கோழி நான் இங்கே வச்சுருக்கேன். அதை நான் இந்த வீடியோவில் காட்டலை. நான் வந்து இங்கே கோழி மொத்தமாக கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதே இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நான் புறாவும் ஒரு 10 புறா கிட்ட இங்கே கொண்டு வந்து செட் பண்ணலான்னு இருக்கேன். முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கள்ளிப்பட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நமக்கு கிடச்சதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம செட் பண்ணணும். கள்ளிப்பட்டி கிடச்சதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் செட்டு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 செட்டு. இதில் வந்து தாராளமாக ஒரு 100 கோழி வளர்க்கலாம் ஒரு மாதம் குஞ்சு. நான் வந்து இப்போ 50 கோழி தான் விட போகிறேன். ஏன்னா நமக்கு பெருசாக வந்து எதுவும் தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கிறணும். நம்ம எடுத்தோடனே வந்து அதிகபட்ச காஸ்ட்டு செலவு பண்ணி இதில் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு எதுவும் தெரியலை, நம்மளால் லாபம் எடுக்க முடியலடா, காசு வேஸ்ட் ஆயிரும். இப்போ இந்த செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கோழி தான் விட போகிறேன். கோழி விட்டு நமக்கு சப்போஸ் அது செட் ஆகலை, அதுலேருந்து நம்மளால் ஈல்டு எடுக்க முடியலன்னா நம்ம வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா செட்டுமே நான் வந்து அதிக காஸ்ட்டு செலவு பண்ணி போடலை. இந்த மாதிரி மட்டை வச்சு தான் போட்டிருக்கேன். மேலே மட்டும் தகரம் வரும். மற்றபடி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மட்டை அடித்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் கம்பி போட்டிருக்கேன். இதோட காஸ்ட்டு எவ்வளோ செலவாச்சு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் இங்கே கோழி கொண்டு வந்து விட்டுட்டு அந்த வீடியோ நான் போடையில் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போட்டிருக்க செட்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மண்ணு தான். கீழே நான் எதுவும் பண்ணலை. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வேலி பிடிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு மாதம் குஞ்சு விடும்போது ஈஸியாக அந்த கேப்லாம் பொத்துட்டு போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி வலை அடிக்கணும். நான் வலை எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொசு வலை தான். இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிறது. ஸோ இதை வச்சு நான் கட்டிட்டு உள்ளே கோழி விட்டுருவேன். கோழி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.